ஹாய் வெல்கம் டு அஸ்வாந்தி டேஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5x3 and பூஜை மண்டபம். இதில் நாங்கள் உள்ள க்ரீன் கலர் லைட் கொடுத்துருக்கோம். இதில் ஷேப், டிசைன், கலர்ஸ், உள்ள ஷெல்ஃப் என்ன வேணுமோ எங்களால் கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். இந்த பூஜை மண்டபத்தில் நாங்கள் படையல் ட்ரே கொடுத்துருக்கோம். அது கீழே ஸ்டோரேஜ் பிளேஸ் கொடுத்துருக்கோம். இதில் படையல் ட்ரே மட்டும் இல்லாமல் மிச்சது எல்லாமே நாங்கள் சாஃப்ட் க்ளோசர் போட்டு கொடுத்துருக்கோம். இதில் நாங்கள் எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா இந்த பூஜை மண்டபத்தில் வால்மவுண்ட் கூட பண்ணிக்கலாம். இதில் மற்ற லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே இருக்க லைட் மட்டும் போட்டு காமிச்சிருக்கோம். இதில் நாங்கள் பீகாக் டிசைன் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பாய்.